வணக்கம் நண்பா. இப்போ அக்ரஸனை காமிச்சவங்க நம்ம வீட்டில் உள்ள கோம்பை ஃபீமேல் பப்பி யாழி. இவங்களை பற்றி நம்ம தனியாக செப்பரேட் பதிவு பார்த்ததில்லை. ஏன்னா நம்ம வீட்டில் ஒரு 4-5 பப்பீஸ் தொடர்ந்து ஒன்றா வளர்கிறதுனால எல்லா பப்பீஸும் ஸ்மார்ட் பப்பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் போட்டிருந்தோம். இன்றைக்கி இவங்களை பற்றி ஸ்பெஷல் பதிவு. ஏன்னா இவங்க ஃபஸ்ட்டு ஹீட்டில் இருக்காங்க. ஃபுல்லாக ஃப்ரீ ரூமில் சுற்றிட்டு இருந்தவங்க. பார்த்திங்கன்னா மயிலெலாம் பக்கத்து வயலில் மேயும் போது ஃபுல்லாக போய் விரட்டி விட்றது, தூரத்தில் சத்தம் கேட்கும்போது நம்ம வீட்டுக்கு முதலாக ஓடிடுறது. இப்போதைக்கு நம்ம வீட்டில் பப்பீஸில் ஹெவி வாட்சிங் டாக் டாமினேட் பண்ணி ஆல்ஃபாவாக இருக்கிறது நம்ம யாழி தான். இவங்களை பற்றின பதிவு தான் அது. ஏன்னா இப்போதைக்கு செயினில் கட்டி போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ஹீட்டுக்கு வந்துட்டாங்க. அந்த பதிவு தான் இது. தொடர்ந்து பாருங்கள். நம்ம வீட்டில் இந்த பப்பீஸ்லாம் ஆட்டம்னா ஆட்டம், கொஞ்சம் நஞ்சம் ஆட்டம் இல்லை, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னே சொல்லலாம். இவங்க 24 மணி நேரமும் நம்ம வீட்டில் ஆட்டம் போட்டுருக்கிறது இந்த பப்பீஸ் தான். அதில் முதன்மையாக உள்ளது நம்ம யாழி. ஏன்னா செயினில் கட்டி போட்டிருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட்டு ஹீட்டுக்கு வந்திருக்காங்க. கரெக்டாக 8 மாதம் முடிவடைஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டு ஹீட்டில் இன்றைக்கி 4வது நாள். சரி, ஏன்னா அவங்க பக்கத்தில் உள்ள நம்ம ராஜபாளையம் ஆண்ணாய் சரி, இல்லை வேட்டநாய் ஆனா அவங்க ஆண்ணாய் சரி, கோம்பை ஆண்ணாயை தவிர நம்ம வீட்டில் உள்ள மற்ற எல்லா ஆண்ணாயிட்டையும் போய் ஃப்ரீயாக உட்காந்து பழகிட்டு வர்றது நம்ம யாழி தான். ஏன்னா இப்போ ஃபஸ்ட்டு ஹீட்டில் இருக்கிறதுனால டக்குன்னு நம்ம கொஞ்சம் ஃப்ரீ ரூமில் விட்டுருந்தோம் அப்படின்னா வேறு ப்ரீட் கூட மேட்டாக வாய்ப்பு இருக்குது. அதனால் ஏன்னா ஃபஸ்ட்டு ஹீட்டில் இப்போதைக்கு நம்ம மேட் பண்ண போகிறதில்ல. 8 மாதம் தான் ஆயிருக்கு இது பப்பி. அதனால் அதுக்கான உடற்தகுதி இன்னும் வரல. இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி இருக்குது. அதனால் நமக்கு நெக்ஸ்ட் ஹீட்டில் மேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு சேஞ்ச் பண்ணியாச்சு. இதில் நம்ம திரு அரவிந்தராஜ் அவர்கள்ட்ட வாங்கினோம். அவர்கிட்ட உள்ள டைகருங்கிற நாயோட பிளட் லைனில் வர பப்பி இது. நல்ல குத்துக்காதுகளோட கூடிய அமைப்போட நல்ல ஒரு வாட்சிங் டாகு நம்ம யாழி. நம்ம சேனலில் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யாழி எந்த அளவுக்கு ஒரு டாமினேட்டான பப்பி அப்படின்ட்டு. சில பதிவுகள் நிறையா நம்ம செல்லில் இருந்து டெலிட் பண்ணியாச்சு. அதனால் சில முக்கியமான பதிவுகள்லாம் இந்த குறிப்பில் காமிக்க முடியல. ஏன்னா அவங்க நம்ம வீட்டில் ஓவர் அக்ரஷன் உள்ள ஒரு பப்பி. அக்ரஷனாக சாதாரணமாக சொல்ல முடியாது. டக்குன்னு ஏதாச்சும் ஒரு குட்டி சாப்பிட்ற இடத்துக்கு வந்துட்டாலோ, இல்லை நார்மலாக விளையாண்டுட்டு இருக்கும்போது ஏதாச்சும் டிஸ்டர்ப் பண்ணிட்டாலோ ஓவராக குலைச்சி டாமினேட் பண்ணிட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் கட்டை வந்துட்டதுனால கட்டை சில இடையூறு கொடுக்கும் அந்த பப்பி. அதனால் கட்டை இருக்கிற இடத்துக்கு மட்டும் இவங்க 2 கட்டைக்கும் யாழிக்கு மட்டும் ஆகாது. 2 பேரும் தனித்தனியாக ஒதுங்கிப்பாங்க. மற்ற எல்லா நாய்க்குட்டிக்கிட்டும் எல்லா நாய்ட்டையும் நல்லாவே நம்ம யாழி பழகி, அதாவது பெரிய நாய்கள்லாம் சாப்பிடும்போதே பக்கத்துலேயே போயிட்டு யாழி பழகிட்டா. நம்ம வீட்டில் உள்ள கோரன் ராணி கூடயே யாழி பழகிட்டா. அந்த அளவுக்கு யாழி வந்து ஒரு இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம பக்கத்து வயலெல்லாம் மயில் மேயும் போது தூரத்துலேருந்து வேடிக்கை பார்த்துட்டே இருப்பாங்க கட்டையும் யாழியும். உடனே போயிட்டு தூரமாக போயிட்டு விரட்டி விட தான் வேலை. பக்கத்தில் இந்த ஆறு இருக்கும். ஆற்றுப்படுக்கையில் உள்ள அந்த மண்ணை நோண்டுறது, ஒன்றா சீச்சிக்கிட்டு விளையாடுறது, இவ போட்ட ஆட்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அந்தளவுக்கு ரொம்பவே ஆக்டிவான பப்பி நம்ம வீட்டில் உள்ள யாழி. என்ன ஆட்டம் போட்டுருக்காங்க பாருங்கள். ஆக்சுவலாக கட்டை நம்ம வீட்டில் உள்ள எல்லா பப்பியுமே டாமினேட் பண்ணும். அந்த கட்டை கூடயே சேர்ந்து விளையாடுற ஆள் நம்ம யாழி தான். திடீர்னு டைமிங் பார்த்து 2 பேரும் ஒதுங்கிப்பாங்க. ஆனால் இந்த ஆட்டம் பாட்டம் உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கலாம். திரும்ப சொல்கிறது காரணம் அந்தளவுக்கு ஆட்டம். ஏதாச்சும் ஒரு சத்தம், இப்போ வீட்டில் சத்தம் கேட்குது, இப்போ 2 பேரும் ஓடுறாங்க. அந்தளவுக்கு வாட்சிங் டாக் 2 பேருமே. இவளை பற்றி சரி தனியாக ஒரு செப்பரேட்டான ஒரு பதிவு போட்டுருவோம் அப்படின்னால தான் நம்ம இந்த பதிவு போட்டோம்.